வணக்கம். ட்ரூஹோப் சேனல் மூலம் சிறுநீர் தகவலை பகிர்வது டாக்டர் கமல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இது ஒரு ரயில்வே சம்மந்தமான ஜாப் தான். ஸோ இந்தியன் போர்ட் ரயில் அண்ட் ரோப்வே கார்பரேஷன் லிமிடெட் IPRCL இதில் தான் பார்த்திங்கன்னா நிறைய போஸ்ட்டு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. சீஃப்லேருந்து ஆரம்பித்து ஒரு ப்ராஜெக்ட் சைட் இன்ஜினியர் வரைக்கும் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின என்ன டீட்டெயில்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இந்த வீடியோ பிடிச்சினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாராவது உங்களுடைய கேரியர் சேஞ்ச் யூஸ்ஃபுல்லாக வாய்ப்புகள் இருக்குது. கூகுளில் IPRCL அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா அந்த ரோப் ரெக்ரூட்மெண்ட் வரும். ஸோ இந்த இதில் பார்த்திங்கன்னா IPRCLோடைய வெப்சைட் இது தான். ஸோ இந்தியன் போர்ட்டல் ரயில் அண்ட் ரோப்வே கார்பரேஷன் லிமிடெட். ஸோ இதில் அந்த ப்ராஜெக்டை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் இது எல்லாமே பண்ணியிருப்பாங்க. என்னென்ன மாதிரியான ஒர்க்ஸ் பண்ணுறாங்க, பிரிட்ஜஸ்ஸு, போஸ்ட், இந்த மாதிரியான ஒர்க்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இதில் அவங்களுடைய கான்செப்ட் பிளானு, அவங்களுடைய ஆப்ரேஷன் அண்ட் மெயின்டெனன்ஸ், இந்த டீம்ஸு, அவங்களோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா இதில் இந்த HR அப்படின்றதில் கொடுத்துருப்பாங்க. அதில் வேக்கன்சின்னு இருக்கும். இந்த வேக்கன்சியை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க ரீசெண்ட் வேக்கன்சிஸ் எல்லாமே வரும். CGM ப்ராஜெக்ட்டு, CGM ஆப்ரேஷன் BD, CGM பிரிட்ஜஸ், அதுக்கப்புறம் CGM ப்ராஜெக்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா E8, E8, E7 கேட்டகரி GM கேட்டிருக்காங்க. E6 கேட்டகரி GM ஆர்கிடெக்ட், AGM ஆர்கிடெக்ட், JGM ஜூனியர் ஜென்ரல் மேனேஜர் ஆர்கிடெக்ட் E7, E6, E5 கேட்டிருக்காங்க. GM ப்ராஜெக்ட்ஸ், AGM ப்ராஜெக்ட்ஸ் E6, JM, E5 கேட்டிருக்காங்க. அப்புறம் AGM ப்ராஜெக்ட்ஸு, AGM எலக்ட்ரிக்கல், JGM ப்ராஜெக்ட்ஸு, அப்புறம் பிளானிங் அண்ட் கோஆர்டினேஷன் E5 கேட்டகரி. E4ல் பார்த்திங்கன்னா DGM HR கேட்டிருக்காங்க. அப்புறம் DGM கான்ட்ராக்ட்ஸ் E4, சீனியர் மேனேஜர் கான்ட்ராக்ட்ஸ் E3, அப்புறம் சீனியர் மேனேஜர் ப்ராஜெக்ட் E3, அதுக்கப்புறம் E2 கம்பெனி செக்ரட்டரி, மேனேஜர் பேசேஞ்சர் வே E2, அதேமாதிரி பார்த்திங்கன்னா டிராஃபிக் E2, அப்புறம் ப்ராஜெக்ட் சைட் இன்ஜினியர் சிவில், ப்ராஜெக்ட் சைட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல், ப்ராஜெக்ட் சைட் இன்ஜினியர் SNT சிக்னல் அண்ட் டிரான்ஸ்மிஷன், இந்த இது கேட்டிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வேகன்சியோடைய சர்க்குலர்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மோட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மேலே எல்லாமே பார்த்திங்கன்னா ஆன் டெபுடேஷன், கான்ட்ராக்ட், ரீடிப்ளாய்மெண்ட் ஆர் ரீஎம்ப்ளாய்மெண்ட் அந்த மாதிரி கேட்டகரிஸில் உள்ளது. அதுபோக பார்த்திங்கன்னா இந்த AGM ப்ராஜெக்ட்ஸ் ரீஎம்ப்ளாய்மெண்ட் மட்டும்தான். அதுக்கப்புறம் இது DGM HR இது ஆன் கான்ட்ராக்ட் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி அசிஸ்டன்ட் கம்பெனி செக்ரட்டரியும் ஆன் கான்ட்ராக்டு. மேனேஜர் இது பார்த்திங்கன்னா கொல்கட்டாவில் ஒன்று, PRORல ஒரு போஸ்ட் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. மேனேஜர் இந்த ப்ராஜெக்ட் சைட் இன்ஜினியர் பார்த்திங்கன்னா ஆன் கான்ட்ராக்ட் ஃபார் 3 years, எக்ஸ்பெண்டபிள் ஃபர்தர் 2 years. ஸோ இது எல்லாமே இந்த மேலே எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸு. இப்போ இந்த CGM ப்ராஜெக்ட் போனீங்க அப்படின்னா அவங்களுடைய டீட்டெயில்ஸ் என்னென்னலாம் வேணுன்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ அவங்க எந்த லெவல் ஆஃப் பேல இருந்திருக்கணும், E8 பேரண்ட் வேலை எப்படி இருந்திருக்கணும், அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் எப்படி என்னன்ற கண்டிஷன்ஸ்லாம் அதில் கொடுத்துருப்பாங்க. இந்த போஸ்ட் மும்பை, நம்பர் ஆஃப் போஸ்ட் 1, இது டெபுடேஷன் கான்ட்ராக்ட் up to 57 years, ரீஎம்ப்ளாய்மெண்ட் up to 63 years கொடுத்துருக்காங்க. டேர்ம்ஸ் ஆஃப் அப்பாயின்மெண்ட் பார்த்திங்கன்னா 3 years சப்ஜெக்ட் டு எக்ஸ்டென்ஷன் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட்டோடைய டெபுடேஷன், அந்த அப்பாயின்மெண்ட்டோடைய கான்ட்ராக்ட் டீட்டெயில்ஸ் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நான் நிறையா இருக்கிறதுனால நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன். இதை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 days ஃப்ரம் த டேட் ஆஃப் பப்ளிகேஷன் அட்வர்டைஸ்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மேட் இந்த அனெக்ஷரில் இருக்குது. அதுக்கப்புறம் கம்பெனியோட ப்ரொஃபைல், ஜென்ரல் கண்டிஷன்ஸ் அனெக்ஷர் 1 and 2ல் இருக்குது. இதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதை ஃபில் பண்ணணும். இதை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் என்னென்ன இதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை ஃபுல்லாக படிச்சுட்டு யாருக்கு எப்படி அப்ளை பண்ணுன்ற டீட்டெயில்ஸ், இன்ஃபர்மேஷன்ஸ் இது எல்லாமே இதில் இருக்கும். என்னென்ன சேஞ்சஸ் பண்ணக்கூடாது, அதே மாதிரி ACR 5 காப்பீஸ்லாம் கொடுக்கணும். இந்த லாஸ்ட் டேட் ஆஃப் சப்மிஷன் பார்த்திங்கன்னா 15 days ஆஃப் இதுன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த வேகன்சி ஆன் போஸ்ட் தான் அனுப்பணும். அப்ளிகேஷன் ஃபார் த போஸ்ட் என்ன போஸ்ட்டுன்றதை ஃபில் பண்ணிவிட்டு இந்த அடிஷ்னல் ஜென்ரல் மேனேஜர், இந்தியன் போர்ட்டல் ரயில்வே, மும்பை ட்ரஸ்ட்டு, MP ரோடு, மசகான், மும்பை, இந்த இதுக்கு தான் நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் அனுப்பணும். இந்த அப்ளிகேஷனுடைய டேட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மேலே அந்த டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்கும். அந்த டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் ஒரு 15 days எடுத்துக்கிட்டு அந்த 15 days, அதாவது 18னா இதுலேருந்து ஒரு 15 நாள், அடுத்த மாதம் ஒரு 10ஆம் தேதிக்குள்ளே, மார்ச் 10ஆம் தேதிக்குள்ளே இதை நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதாவது 15 நாள் இந்த டேட்லேருந்து நீங்கள் கால்குலேட் பண்ணி அனுப்புங்க. இது இந்த CGM அதாவது சீஃப் ஜென்ரல் மேனேஜர் ப்ராஜெக்ட்ஸுக்கு இதோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் டெபுடேஷனில்
கண்டிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் இதை டீட்டெயிலாக நீங்கள் பார்த்துங்க. இது வந்து ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ்னால நான் அதை டீட்டெயிலாக சொல்லலை. எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் தான், பட் இதில் வந்து இது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். அந்த E8 E7லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகன்றதுனால நீங்கள் அதை வந்து டீட்டெயிலாக நீங்கள் போய் எடுத்து படிச்சிங்க, யாராவது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் போஸ்ட் டென்டேட்டிவ் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டு மும்பை, இதுவும் ஒரு போஸ்ட்டு மும்பை. அதே மாதிரி மும்பை, அப்புறம் NMHC லோக்தால் அகமதாபாத்தில் கொடுத்துருக்காங்க, நியூ டெல்லியில் போஸ்ட்டு, புவனேஸ்வர், ஒவ்வொரு இடத்துலையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் சைட் இன்ஜினியர் பொறுத்த வரைக்கும் 6 எனி லொக்கேஷன் இன் இந்தியா, அதாவது சிவிலுக்கு வந்து எனி லொக்கேஷன் இன் இந்தியா, எலக்ட்ரிக்கலுக்கு எனி லொக்கேஷன் இன் இந்தியா, அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனுக்கும் எனி லொக்கேஷன் இன் இந்தியான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இது மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டானவங்களுக்கு தான் மேஜராக கேட்டிருக்காங்க. அதனால் அந்த ரிலேட்டடாக யாராவது ஆல்ரெடி நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமாக இந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு நீங்கள் அது மூலமாக அப்ளை பண்ணலாம். நம்ம பார்க்க போகிறது இந்த ப்ராஜெக்ட் சைட் இன்ஜினியர், ப்ராஜெக்ட் சைட் எலக்ட்ரிக்கல், ப்ராஜெக்ட் சைட் SND, அதை மட்டும் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ரோப்வே இது வந்து ஒரு ஃபஸ்ட் கைண்ட் ஆஃப் ஜாயிண்ட் வெஞ்சர் JVC, மினிஸ்ட்ரி ஆஃப் போர்ட்ஸ் ஷிப்பிங் அண்ட் இதுக்கு கீழே இருக்குது, RVNL கீழே இருக்குது. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாமன் கல்ச்சர் என்ன போஸ்ட் கேட்டிருக்காங்கன்னா ப்ராஜெக்ட் சைட் இன்ஜினியர் சிவில் வந்து ஒரு 6 போஸ்ட் எனி லொக்கேஷன், எலக்ட்ரிக்கல் ஒரு 10 போஸ்ட்டு, SNT வந்து ஒரு 3 போஸ்ட்டு கேட்டிருக்காங்க. இந்த நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து இதில் காட்டுறது எல்லாமே டென்டேட்டிவ், இன்க்ரீஸும் ஆகலாம் டிக்ரீஸ் ஆகலாம், ப்ராஜெக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு தகுந்தாப்பில் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் சிவிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா BE BTech சிவில் படிச்சிருக்கணும். ப்ரெசென்ட்லி ஒர்க்கிங் இன் ரயில்வேஸ் POC ரைட்ஸோ இருக்கான்லையோ இல்லை RVNL DMRC KRC JV கம்பெனிஸில் ஏதாவது ரயில்வேஸில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா தாராளமாக அதுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் மஸ்ட் 2 years போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஃபீல்ட் ஆஃப் ரயில்வேஸில் இருக்கணுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. எலக்ட்ரிக்கலுக்கும் அதே கண்டிஷன்ஸ், இந்த இதில் ஏதாவது ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஒரு 2 years போஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். எலக்ட்ரானிக்ஸ்க்கும் அதே கேஸ் தான். ஸோ நீங்கள் ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ரயில்வே சம்மந்தமான ரைட்ஸோ இருக்கான்லையோ RVNL DMRC KRCL இதில் ஏதாவது ஜாயின்ட் வெஞ்சர் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் AICT UGC அப்ரூவ்டு இன்ஸ்டியூஷனில் படிச்சிருக்கணும், அந்த யூனிவர்சிட்டி ஆக்ட் பிரகாரம் இருக்கணுன்றிருக்காங்க. ஏஜ் வந்து அதிகபட்சம் 32 வயசு இருக்கணும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிலாக்ஸேஷன் 5 years SC STக்கு, OBCக்கு 3 years ஆஸ் பர் கவர்மெண்ட் நாம்ஸ்ன்னு இருக்காங்க. சேலரின்றதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் இன்ஜினியர் அரௌண்ட் 54,000 ப்ளஸ் HRA ஒரு 10,000 7,500 4,000ன்றது அந்த XYZ கேட்டகரிக்கு தகுந்தாப்புல வரும். அதுக்கப்புறம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் இந்த இதெல்லாம் கொடுப்பாங்க. அப்புறம் கான்ட்ரிபியூஷன் 12%, அப்புறம் கவர்மெண்ட் பாலிசி 3% ஆனுவல் இன்ஃப்ளேஷன்ஸ் பேசிக்ஸ் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கெல்லாம் IPRCL ஒர்க் நடக்குதோ அங்கெல்லாம் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். அதனால் எங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணிருக்காங்க. மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து IPRCL ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பிரகாரம் உங்களுக்கு சவுண்ட் ஹெல்த் இருக்கணும்னு இருக்காங்க. டியூரேஷன் ஆஃப் கான்ட்ராக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாக 3 வருஷம், அது வந்து ஃபர்தராக வந்து 2 yearsக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். மொத்தம் வந்து ஒரு 5 வருஷத்துக்கான ஒர்க் இதில் இருக்குது அப்படின்ற மாதிரி 5 வருஷம் நீங்கள் ஒர்க் பண்ணலான்னு இருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் வந்து கமிட்டி வந்து பேஸ் பண்ணி தான் இருக்கும். உங்கள் மார்க்ஸ் நீங்கள் என்ன எடுத்துறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் எடுப்பாங்க. உங்களுடைய மார்க்ஸ் குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் இன்ஜினியரிங் டிகிரியில் ஃபார் த போஸ்ட் 30% வந்து உங்களுக்கு மார்க்ஸுக்கு வெயிட்டேஜ், கேட் ஸ்கோருக்கு வந்து ஒரு 20%, அடிஷனல் ரிலவெண்ட் குவாலிஃபிகேஷனுக்கு ஒரு 10%, ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து ஒரு 40%ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரயில்வேஸ் ஒர்க் சம்மந்தமாக இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதையுமே நீங்கள் ஹார்ட் காப்பியாக தான் அப்ளை பண்ணணும். அதனால் முதல்ல நீங்கள் கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணிவிடுங்க. செக் பண்ணிவிட்டு அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்ததுன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து நாங்கள் கீழே கொடுத்துருப்போம். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் செல்ஃப் அட்டஸ்டட் டாக்குமெண்ட்ஸ் பாரா 10ல், அதாவது நெக்ஸ்ட் பேராகிராஃபில் வந்து கொடுத்துருப்பாங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணணும். உங்களோட கரிக்குலம் விட்டு உங்களுடைய வேகன்சி பொசிஷன் IPS இந்த எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்கள் சூப்பர் ஸ்கிரைப்பிங் நீங்கள் அனுப்ப போகிற லெட்டரில் வந்து அப்ளிகேஷன் ஃபார் த போஸ்ட் ஆஃப் இந்த ப்ராஜெக்ட் சைட் இன்ஜினியர் சிவிலா எலக்ட்ரிக்கலாக என்னன்றதை போட்டுட்டு இந்த அட்ரஸ் அடிஷனல் ஜெனரல் மேனேஜர் HR இந்தியன் போர்ட்டல் ரயில்வே ரோப்வே இந்த இதுக்கு அட்ரஸுக்கு மும்பைக்கு அனுப்பணும். இந்த அப்ளிகேஷன் வந்து ஆஃப்டர் டியூ டேட் இன்கம்ப்ளீட் அப்ளிகேஷன் இதெல்லாம் இருந்ததுன்னா நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுவோம். இது எப்போ என்ன பார்த்தீங்கன்னா 15 நாளைக்குள்ளே நீங்கள் அனுப்பணுன்னு இருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் நியூஸில் வந்து 18ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. ஸோ 18ஆம் தேதியிலேருந்து நீங்கள் இந்த ஒரு 15 நாள் நீங்கள் கணக்கு பண்ணி மேபி நெக்ஸ்ட் மந்த் மார்ச் 10க்குள்ளே நீங்கள் வந்து இது அனுப்பணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன டாக்குமெண்ட் வைக்கணும்னா நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் ஏஜ் ப்ரூஃபுக்கு வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சர்டிஃபிகேட் மார்க் ஷீட்ஸ் ஹையர் டெக்னிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாமே வைக்கணும். அப்புறம் ப்ரூஃப் ஃபார் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்ஸ், அதாவது ப்ரெசென்ட்டு பாஸ்ட்டு எல்லாமே வந்து நீங்கள் அதில் வைக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கெயின்ட் ஆஃப்டர் ரெக்வெஸ்டிங் டிகிரி வில் பி டேக்கன், அதாவது நீங்கள் போஸ்ட் குவாலிஃபிகேஷன் மட்டும் தான் கன்சிடர் பண்ணுவோம். அப்புறம் செல்ஃப் அட்டஸ்டட் காப்பி ஆஃப் அப்பாயின்மெண்ட் லெட்டர், அந்த எந்தெந்த ஒர்க் பண்ணிங்கன்னா அதோடைய ஐடி கார்டு, கரண்ட் பே ஸ்லிப்பு அது எல்லாத்தையும் அட்டாச் பண்ணணும். அப்புறம் ஃபோட்டோ ஐடி ப்ரூஃபு, பாஸ்போர்ட்டோ ஆதாரோ டிரைவிங் அதெல்லாம் வைக்கணும். உங்களுடைய டீட்டெயில்டு கரிக்குலம் விட்டே வைக்கணும். நம்ம ஏற்கனவே கரிக்குலம் விட்டேன்னா என்ன, ரெஸ்யூம்னா என்ன, பயோடேட்டா என்னன்ற வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நீங்கள் அந்த கரிக்குலம் விட்டே டீட்டெயிலாக பார்க்கணும்னா அந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய கேட் ஸ்கோர் காப்பி,
அப்புறம் ப்ரெசென்ட் எம்ப்ளாயராக இருந்தீங்கன்னா என்ஓசி ப்ரொடியூஸ் பண்ணணும். இம்பார்ட்டன்ட் நோட்ஸ்ன்றது மாதிரி சில காமன் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கன்ஃபர்மிங் ப்ரிஸ்கிரைப்ட் இன்கம்ப்ளீட்டாக இருந்ததுன்னா ரிஜெக்ட் பண்ணுவோம். ரெஸ்பான்சிபிலிட்டி அதே மாதிரி என்ஓசி கவர்மெண்ட் தான் கொடுக்கணும். அப்புறமேலு கிளியர்லி ஐபிஆர்சிஎல் வந்து ரெஸ்பான்சிபிள் ஃபார் நான் ரிசிப்ட் ஆஃப் தர் அப்ளிகேஷன் போஸ்டல் டிலே வந்து நாங்கள் பொறுப்பில்ன்ற மாதிரி சில கொடுத்துருக்காங்க. இவங்களோட ஜுடிஷியரி டிஸ்ட்ரிபியூட்ஸ் வந்து மும்பை இருக்காங்க. கேன் வாஷிங் அது மாதிரி தான் ஆனீங்கன்னா டிஸ்குவாலிஃபை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அடிஷனல் ஜெனரல் மேனேஜர் ரமேஷ் ஜே பிரசாத் ஹெச்ஆர்ன்றவர் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காரு. கீழே இந்த அனெக்ஷரில் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட். ஸோ நீங்கள் அனுப்பக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் ரெடி பண்ணி அவங்களுக்கு வந்து போஸ்டலில் வந்து அனுப்பணும். இந்த போஸ்டல் வந்து வித்தின் 15 டேஸ்க்குள்ளே நீங்கள் அவங்களுக்கு அனுப்பணும். ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்க கண்டிஷன்ஸ். இதுதான் வந்து ப்ராஜெக்ட் சைட் இன்ஜினியர் சிவிலுக்கு. ஸோ இதே மாதிரி நீங்கள் எல்லா போஸ்ட்டுமே பார்க்கலாம். நிறைய போஸ்ட் இருக்குது. மேனேஜர் டிராஃபிக்கு, சீனியர் மேனேஜர் ப்ராஜெக்ட், இதெல்லாம் ரீஎம்ப்ளாய்மெண்ட்டு, டெபுடேஷன், கான்ட்ராக்ட், இந்த இதில் எல்லாத்தையுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தகுந்தாப்போல் நீங்கள் இந்த இதில் போஸ்ட்டை வந்து சூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருந்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ்க்கு வீடியோக்கு மேலே போகும். அதனால் நான் பேசிக்காக வந்து மினிமம் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளதை மட்டும் நான் கொடுத்துருக்கேன். ப்ராஜெக்ட் சைட் இன்ஜினியர் சிவில்னு இதில் அப்ளை ஆன்லைன் அப்படின்றத இது உள்ள கிளிக் பண்ணி போனீங்கன்னா அந்த நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு லாகின் ஐபிஆர்சிஎல் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கேட்கும். நீங்கள் கிரியேட் நியூ அக்கௌண்ட்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய யூசர் நேம், அப்புறம் உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், அப்புறம் வந்து என்ட்ரு பாஸ்வேர்டு, மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாகின் ஐடி பாஸ்வேர்டு வரும். அதை பேஸ் பண்ணி நீங்கள் திருப்பி லாகின் பண்ணிவிட்டு உள்ளே போய்ட்டு உங்களோட அப்ளிகேஷனை போடலாம். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியன் ரயில்வே சம்மந்தமான ஒரு கம்பெனி தான். ஸோ ஐபிஆர்சிஎல்ன்றது. ஸோ இதில் இந்த இது வந்து உங்களுடைய நெக்ஸ்ட் எக்ஸ்போஷருக்கு வந்து நல்ல வாய்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்து இது மூலமாக அப்ளை பண்ணி ஜாப் கிடைக்கிறதுக்கு ட்ரூஹோப் சேனல் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேங்க்யூ.